Hello viewers, welcome to Jaffer Explores. இருக்கிற மொத்தம் 15 பிராண்டுமே நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கும் எனி டைம் 23999 ரூபாய்க்கு 1 டன் ஏசி வித் வாரண்டி 1.5 டன் வெறும் 27999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 27999 அதுவும் 7 வருஷம் வாரண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா 85 இன்ச்சஸ் 75 இன்ச்சஸ் டிவி நம்ம கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 43 இன்ச்சஸ் டிவியே ஃப்ரீ கொடுக்குறோம். ஒரு 32 இன்ச்சஸ் டிவி வாங்குறீங்கன்னா 6999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 43 இன்ச்சஸ் டிவி வாங்குறீங்க அப்படின்னா வெறும் 17000 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 50 இன்ச்சு வந்து பாத்தீங்கன்னா 19999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பேர் தான் டூரோ கண்டென்சர் காயில், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் மாடலில் 3 பர்னர் 4 பர்னர் 2 பர்னர். ஊர்லயே 4500 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் இருக்கா? சென்னையில புதுசு தம்பி, புதுசு பில்லு வித் வாரண்டி. நம்ம கிட்ட ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 10,000 ரூபாய். நம்ம இப்போ ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. ப்ரோட்ட நம்ம சீக்கிரமாக கேட்டலாம். ப்ரோ உங்களோட நேமு, நம்மளோட ஷாப் லொக்கேஷன் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கீங்க. பட் இருந்தால் மக்களுக்கு நம்ம சேனலில் இருந்து என்னோட பேர் எஸ் பார்த்தசாரதி, சுப்பிரமணிய பார்த்தசாரதி, அதுதான் கடைக்கு பேர் SPS. வேற ஒன்றும் கிடையாது. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோயம்பேடு வரச்ச அங்கேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா, இப்போ புதுசாக ஆந்திரா பஸ் ஸ்டாப் திறந்துருப்பாங்க, அதுலேருந்து 1 கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா மூலக்கடை பிரிட்ஜி, அதில் ஏறி இறங்குனீங்கன்னா சிக்னல் வரும். சிக்னல் ரைட் சைடில் பாருங்கள் நம்ம கடை இருக்கும். கார்னர் பில்டிங் தான். நீங்கள் எந்த ஆட்டோக்கார்கிட்ட கேட்டாலும் சொல்லிவிடுவாங்க SPSக்கு போகணுன்னு சொன்னால் ஏற்றி உட்கார வச்சு கூப்பிட்டே வந்துடுவாங்க. முடிஞ்சால் ஃப்ரீயாக கூட கூப்பிட்டு வருவாங்க. நம்ம கடையில் ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து லோ பட்ஜெட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு தான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஹோல்சேல் மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பாத்திரம்ன்ற மாதிரி பழைய வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் எதுவாக இருக்கட்டும், உடஞ்சி போன டிவியிலேருந்து உடஞ்சி தொங்குற ஃப்ரிட்ஜு வரைக்கும் எடுக்கிறோங்க. ஓகேண்ணா, ஓகே. நம்ம இப்போ அண்ணன் கூட சேர்ந்து வீடியோவில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து டிவியை பார்ப்போம். நிறைய வீடியோவில் இந்த டிவியை காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 85 இன்ச்சஸ் சோனி டிவி. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட ஒரு 55 இன்ச்சு டிவி சோனி, எல்ஜி, சாம்சங் எனி பிராண்டு நம்மக்கிட்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சஸ் டிவி ஃப்ரீ இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் பழைய டிவி உடஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, 2000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். நாங்கள் ஒரு டிவியை 3000 ரூபாய் வரைக்கும்லாம் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம். ஸோ மாடலுக்கு ஏற்ற மாதிரி அதோட ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறோம். டிவியில் த பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குற ஒரே ஷாப் நம்ம கடை தான், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சாக இருக்கட்டும், 43, 55, அதை விட்டிங்கன்னா 65 இன்ச்சு, இப்போ 75 இன்ச்சு டிவியெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. 75 இன்ச்சு டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க, 85 இன்ச்சஸ் டிவியே இருக்குது. 75 இன்ச்சஸ் டிவி நம்மக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 43 இன்ச்சஸ் டிவியே ஃப்ரீ கொடுக்குறோம். 43 இன்ச்சஸ் டிவி ஃப்ரீ இருக்குது. ப்ளஸ் போதா குறைக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரே வந்து பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் வரைக்கும் எடுக்கிறோம். சார் ஒரு 32 இன்ச்சஸ் டிவி வாங்குறீங்கன்னா 6999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 32 இன்ச்சஸ் 6999 ரூபாய். எப்படி சார் உங்களால இப்படி கொடுக்க முடியுது? அதுக்கு பேர் தானே சார் ஹோல்சேல் ஷாப்பு. அதே மாதிரி நீங்கள் வருங்க 43 இன்ச்சஸ் டிவி வாங்குறீங்க அப்படின்னா நம்ம கடையில் வெறும் 17000 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 16999 ரூபாய்க்கு 43 இன்ச்சு. 50 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா 19999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு 55 இன்ச்சஸ் டிவி எடுத்தீங்கன்னா நம்ம கையில் 24500 ரூபாயிலேருந்தே இருக்குது. ஓகே ப்ரோ, எப்படி நீங்கள் இப்போ வெறும் வீடியோ காண்டி சொல்கிறீங்களா, இல்லாட்டி ஸ்டாப் பண்ணி இந்த வீடியோ நிப்பாட்டி கேட்பாங்க கஸ்டமரு? ஸோ அந்த ரேட்டில் தான் கண்டிப்பாக கொடுக்குறீங்களா? இப்போது ஆல்ரெடி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ இவங்களும் வாங்கினாங்கன்னா தெரிய போகுது, அதுக்கு எதுக்கு நிப்பாட்டி பார்க்கணும்? ஓகே ரைட் சார். இப்போது நம்மக்கிட்ட கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா LED டிவி இருக்குது. LED டிவி மட்டும் இல்லாமல் இப்போ ஆண்ட்ராய்டு வந்துச்சு, கூகுள் டிவி வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ QLEDயும் இருக்குது. நீங்கள் யாராவது QLED வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் நம்பருக்கு ஃபோன் அடிங்க. நீங்கள் எங்கேயுமே எதிர்பார்க்காத வேலை நான் டெஃபினட்டாக தரேன், த பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். வாங்க இப்போ நம்ம போய் ஏசியை பற்றி பார்க்கலாம். ஏசியில் இந்த சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வால்யூம் பண்ணக்கூடிய ஷாப்பில் நம்ம கடையை நம்பர் 1 தான். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் மல்டி பிராண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மல்டி பிராண்டில் கிட்டத்தட்ட இருக்கிற மொத்தம் 15 பிராண்டுமே நம்ம கடையில் ஸ்டாக் இருக்கும் எனி டைமு. நீங்களே பார்க்குறீங்க, லாய்டு இருக்குது, க்ரீன் ஸ்டார் இருக்குது, ஓ ஜென்ரல் இருக்குது, ஹையர் இருக்குது, கார்டேஜ் இருக்குது, கேரியர் இருக்குது, ப்ளூ ஸ்டாரு, ஐசன்சி, இட்டாச்சி, டைக்கின்னு, வோல்டாஸு, கெல்வினேட்ரு, மிட்சுபிஷி, இந்த மாதிரி பலதரப்பட்ட கம்பெனி நீங்கள் எதை வேணாலும் கேளுங்க. 1 டன், 1.5 டன், 2 டன்
2.5 டன்னு கேசட் ஏசி அப்படியே மேலே பாருங்கள் அந்த கேசட் ஏசி இருக்குது. இந்த கேசட் ஏசியும் நம்ம பண்ணுறோம். இது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த பார்ட்டி ஹால் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி எதனா வச்சுருந்தீங்கன்னா டவர் ஏசி இருக்குது. டவர் ஏசியும் நம்ம பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் கூலர் சில்லர் இதெல்லாம் கூட பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஆர்டர் பேஸில் தான் பண்ணுறோம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஷாப்பில் வேணாலும் உங்கள் ஊர் எந்த ஊராக இருந்தாலும் சரி நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு டன் ஏசி நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்றைக்கோட காஸ்ட் எவ்வளோன்னு பாருங்கள். அதே நம்ம கடையில் 23,999 ரூபாய்க்கு ஒரு டன் ஏசி வித் வாரண்டி. நல்லா கேளுங்க, 6 இயர்ஸ் வாரண்டி. 6 இயர்ஸ் வாரண்டி ஃபார் என்டையர் ப்ராடக்ட். என்டையர் ப்ராடக்ட் என்ன இப்படி வாங்க, என்டையர் ப்ராடக்ட்னா இப்போ இண்டோர் இருக்குது. இந்த இண்டோருக்குள்ளே இருக்கிற காயில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற மோட்டர் போர்டு ப்ளஸ் அதே மாதிரி ஒரு அவுட்டோர் அதுக்குள்ளே இருக்கிற காயில் மோட்டர் போர்டு. இது மட்டும் இல்லை, இன்கேஸ் உங்கள் வீட்டில் கேஸ் லீக் ஆச்சுன்னு வச்சுங்க, அதுக்கே வந்து உங்ககிட்ட சார்ஜஸாக ஒரு 1500 கேட்பாங்க, இல்லை 2500 வரும். அதுவும் இதில் ஃப்ரீ. 23,999க்கு வித் கேஸோட 6 இயர்ஸ் வாரண்டியோடு கொடுக்குறேன். சரிங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டன் 1.5 டன் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தால் மட்டும் இல்லை, எந்த கஸ்டமர் பார்த்துட்டு வந்தாலுமே 1.5 டன்னு வெறும் 27,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 27,999. அதுவும் 7 வருஷம் வாரண்டி. கம்ப்ரஸருக்கு 7 இயர்ஸ் வாரண்டி. அதுவும் 2 ரோ கண்டென்சர் காயிலோட தரேன். இது என்ன சார் 2 ரோ கண்டென்சர் காயில் திடீர்னு புதுசாக ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னா, இங்கே வாங்க. எல்லா பிராண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோ இருக்கும். இதில் பாருங்கள் 2 ரோ இருக்குது. இதுக்கு பேர் தான் 2 ரோ கண்டென்சர் காயில். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிராண்ட்லேயுமே கொடுக்க மாட்டோம். நாங்கள் 27,999 ரூபாய்க்கு 1.5 டன்னு 2 ரோ கண்டென்சர் காயிலோட 27,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுதான் மெயின். நீங்கள் சொல்லலை, நீங்கள் எடுத்துட்டு சார் சிம்பிள் சார். நான் கொடுத்ததுக்கு ஏசி, இதுலேயே 3 மீட்டர் பைப்பும் ஃப்ரீ வந்துடும். 3 மீட்டர் பைப்பு ஃப்ரீ வந்துடும். காப்பர் பைப்பும் ஃப்ரீ வரும். ஸோ வித் பில்லும் வரும். நீங்கள் ஜிஎஸ்டி கிளைமும் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எந்த டென்ஷனும் கிடையாது. நம்ம கிட்ட ஏசி வாங்குறது சார் நிறைய ஹோட்டல்ஸு, லாட்ஜு, அப்பார்ட்மெண்ட்ஸு இந்த மாதிரி தான் சார் நம்மளுக்கு பல்க் புக்கிங்கு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா OMR சைட்லேருந்து ஈசிஆர், பாண்டிச்சேரி, கடலூர் இந்த சைடில் இருந்தெல்லாம் பல்க் ஏசி இந்த சைட்லேருந்து நிறைய போகுது. இந்த சைடு ஆந்திராவிலேருந்து போயிட்டுருக்கு. நாங்கள் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் ஏசி. உங்களில் யாராவது பில்டிங் பண்ணுறேன், நான் பில்டரு தேவையா வாங்கிக்கிங்க. நீங்கள் ப்ராடக்ட்டை நேரில் வந்து பாருங்கள் சார், நான் பிரித்து காட்டுறேன், பிடிச்சா எடுங்க. இல்லை இதோட ரேட் எனக்கு கம்மியாக வெளியே கிடைக்குதுன்னா போய் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன், ஒரு செகண்டு ஏசி வாங்கினோன்னா கூட உங்களால் ஒரு 18,000 ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. மேல் கொண்டு 10,000 ரூபாய் போடுங்க, நான் புதுசே தரேன் வாரண்டியோட. 1.5 டன்னு. சரி இதெல்லாம் ஆஃபர் கொடுத்தீங்க, ஒரு 2 டன்னுக்கு ஆஃபர் கொடுங்க சார்னா நான் உங்களுக்கு தரேன். 2 டன்னு தரேன் வெறும் 37,900 ரூபாய்க்கு. 37,900 ரூபாய்க்கு 2 டன்னே தரேன். ஸோ நம்மக்கிட்ட ஒரு டன்னே 37,000 ரூபாய் ஆயிரும். அதோட கூட தான் நினைக்கிறேன். ஏசியை பொறுத்த வரைக்கும் நம்மளது மெகா இதுதான். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏசி இருக்கும். அப் டு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏசி இருக்குது. பிராண்ட் வாய்ஸ் மாறும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இதை தான் காமிச்சேன் அதை தான் காமிச்சேன்னாதீங்க. நான் சொன்னது எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதுலேருந்து 80,000 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஏசி இருக்குது. ஒரு பிராண்டை பொறுத்து கொஞ்சம் ப்ரைஸ் டிஃபரன்ஷியேஷன் வரும். இப்போ ஏசி எங்ககிட்ட எக்ஸ்சேஞ்ச் இருக்குது சார். எங்கள் வீட்டில் பழைய ஏசி இருக்குது, வாங்கி ஒரு 15 வருஷம் ஆகிப்போச்சு, ஃபுல்லாக துப்படிச்சு கீழே தொங்கிட்டு இருக்கு, விழற ஸ்டேஜில் இருக்குன்னா கூட நாங்கள் 6,000 ரூபாயிலேருந்து 8,000 ரூபாய் வரைக்கும் எடுக்கிறோம். டிபெண்ட் ஆஃப் த பிராண்டை பொறுத்து, கண்டிஷனை பொறுத்து. ஸோ நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சூப்பராக இருக்கும் சார். அது ஓடாத பழைய டப்பா ஏசியாக இருந்தால் கூட எடுத்துன்னு கொடுக்குறேன். 6,000லேருந்து 8,000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய ஐட்டம் பார்த்தீங்க, சின்ன ஐட்டம் கூட பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக வச்சுருப்போம். நீங்கள் நிறைய இடத்துல பார்க்காத அளவுக்கு இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில், டிஃப்ரெண்ட் மாடலில் 3 பர்னர், 4 பர்னர், 2 பர்னர், அதாவது கிளாஸ் டாப்பு, சில்வர், அந்த மாதிரி வெரைட்டியில் ஸ்டவ்வு மட்டும் இல்லை, ஆப் இருக்குது, சிம்னி இருக்குது, ப்ளஸ் வந்து மைக்ரோ ஓவன் இருக்குது, அவன் இருக்குது, ஓடிஜி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்மால் அப்ளைன்ஸில் மிக்சி, கிரைண்டரு, ப்ளஸ் நீங்கள் அயன் பாக்ஸ்லேருந்து குட்டி குட்டி பொருள் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது சார். நம்ம கடையில் பொருள் வாங்கினீங்கன்னா என்னென்னா, இப்போ நான் ஒரு ஏசி வாங்குகிறேன், என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் இல்லை, அப்போ எனக்கு என்ன ஆஃபர் தருவீங்கன்னா, இதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் பை பண்ணிக்கலாம். நாங்கள் ஒர்த்து கொடுத்துருவோம், ஃபஸ்ட்டே கூப்பன் கொடுத்துருவோம். 2,000 ரூபாய் 2,500 ரூபா கூப்பன் கொடுத்தோம்னா அதுக்கு என்ன பொருள் வருதோ எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா காசு கொடுங்க, கம்மியாச்சுன்னா வேறு பொருள் எடுத்துக்கலாம்.
சார் இப்போ நம்ம செமி ஆட்டோமேட்டிக் பார்க்கலாம். நீங்கள் எந்த ஊர் வேணாலும் சுற்றுங்க, கோயம்புத்தூர்காரா கூட இருங்க, உங்கள் ஊர்லேயே 4500 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் இருக்கா? சென்னையில் புதுசு தம்பி, புதுசு, பில்லோ வித் வாரண்டி. ஓகேவா? மிஷின் பார்த்துக்கிட்டீங்க, அதுவும் 7 கிலோ இல்லை 7.5 கிலோ கொடுக்குறேன். நம்ம ஊர்ல எல்லாம் அந்த 6 கிலோக்கே இந்த ரேட் வாங்குவாங்க, நம்ம 7.5 கிலோவே இந்த ரேட் தரோம். 7.5 கிலோ எப்படி உங்களால இந்த ரேட்ல கொடுக்க முடியுது? கொடுக்குறோம் பாருங்க. 7.5 கிலோ எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ கஸ்டமருக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரீசனபிள் ப்ரைஸில் எங்களோட ப்ராஃபிட்டை கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ எனக்கு ப்ராஃபிட் இல்லாமலாம் இல்லை, அதுலேயே எனக்கு குறைஞ்ச அளவுக்கான ப்ராஃபிட் இருக்குது. இல்லாமல் நான் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன். ஸோ ப்ராஃபிட் இருக்குது. அதே மாதிரி எல்ஜி, டிசிஎல் இங்கே பாருங்கள், இந்த மாடல் நல்லாயிருக்கும், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நம்மகிட்ட எடுத்தாங்கன்னா நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் 7 kg 7 எல்ஜி பாருங்கள், லாய்டு, ஹையர் நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்துருக்கீங்களா? அப்படியே இங்கே வந்து பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கடை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி அண்ட் செலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. லேடிஸ் வந்தாங்கன்னா டக்குன்னு பார்த்துட்டு இது எனக்கு போதும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. 5 நிமிஷம் தான் வியாபாரம். இங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் உட்கார்றது பேசுறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இந்த செமி ஆட்டோமேட்டிக்கு கூட உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. 1500 ரூபாய் எடுக்கிறோம். உங்கள் பழைய மிஷினு நல்லா இருந்தால் 2000 ரூபாவே எடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, 2000 ரூபாய்க்கு எடுப்போம். என்கிட்ட எக்ஸ்சேஞ்சே இல்லை சார், போங்க 2000 ரூபாய்க்கு பொருள் கிஃப்ட் எடுத்துன்னு போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம டாப் லோட் வாஷிங் மிஷின் பார்க்கலாம். நம்மக்கிட்ட டாப் லோட் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் சாம்சங்கு, வேல்ஃபுல்லு, ஐஎஃப்பி, லாய்டு, வேல்ஃபுல்லு இன்னொரு மாடலு, மைடியா, தென் தொஷிபா, எல்ஜி, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹையரு, மைடியா, இந்த மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, டாப் லோட் வாஷிங் மிஷினு ஸ்டார்டிங்கு 7 கிலோவே உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் கொடுக்குறேன். 14,999 ரூபாய்க்கு 7 கிலோ. அதில் நீங்கள் பழைய வாஷிங் மிஷின் கொடுத்தீங்கன்னா 2000 ரூபா எக்ஸ்சேஞ்சு, 12,999 ரூபா கொடுங்க, வாஷிங் மிஷின் கொடுக்குறேன். எக்ஸ்சேஞ்ச் இல்லையா, 2000 ரூபாய்க்கு ஏதாவது ஃப்ரீ கிஃப்ட் வாங்கிக்கிங்க. சார் ஃப்ரண்ட் லோடை பொறுத்த வரைக்கும் நம்ம கடையில் ஸ்பெஷல் ஆஃபர் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மைடியா வாஷிங் மிஷினு புது மிஷினே 21,999 ரூபா. நீங்கள் ஒரு பழைய மிஷினை கொடுங்க, 2000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் போட்டு 19,900 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ப்ளஸ்ஸு தொஷிபா இருக்குது, பாஷ் இருக்குது, டிசிஎல் இருக்குது, எல்ஜி இருக்குது, சாம்சங் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடை பொறுத்த வரைக்கும் 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறேங்க. சார் இப்போ நம்ம பார்க்கலாம், ஹையர்லேயே கிளாஸ் மாடல் பாருங்கள், 3D டிசைனு அண்டு டோர் மாடல், பிளாக் மாடலு, ரெட் கலரு அண்டு கெல்வினேட்லேயே பாருங்கள் இந்த மாடல் 3D டிசைனு. உள்ளே பாருங்கள் இன்டர்னல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் மிரர் மாடலு, மிரர்லேயே கிளாஸ் மாடல் சொல்லுவாங்க, உடையாது, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் கிளாஸ் மாடல், நிறைய மாடல்ஸ் வச்சுருப்பேன். அப்படியே இந்த சைடும் பாருங்கள் நிறைய மாடல்ஸ் இருக்கும். ஹையர், லாய்டு. சார் ஃப்ரிட்ஜின்னு எழுதி வச்சாலே வாங்கிடுவோம். நாங்கள் எந்த கம்பெனியாக இருந்தாலும் வாங்கி வச்சுருப்போம். நிறைய மாடல்ஸ் இருக்கும், நிறைய டிசைன்ஸ் இருக்கும். சரி, இவ்வளோ மாடல் இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கே அப்படின்னா நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 10,000 ரூபாய், 9,999 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம், சிங்கிள் டோரு. ஓகேங்களா? நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் கால் புக் பண்ணுங்கள், அனுப்பிச்சி விட்றோம். 9,999 ரூபாய்க்கு ஒரு ஃப்ரிட்ஜு. ஓகேங்களா? சரி, வந்தால் நல்லது தானேப்பா. அதுக்கு தானே நம்ம வீடியோவே போடுறோம். நல்லா வைரல் ஆக்குங்க, ட்ரெண்ட் ஆக்குங்க, ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரிட்ஜஸ்லாம் நிறைய நம்மக்கிட்ட மாடல்ஸ் இருக்கும். சரிங்க சார், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க, ஃப்ரிட்ஜுக்கு இல்லையான்னா இங்கே பாருங்கள், சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜாக இருந்தால் உங்கள் வீட்டில் ஓடுதோ ஓடலையோ உடஞ்சி போய் கீழே விழுற கண்டிஷனாக இருந்தால் கூட 2000 ரூபாய் எடுக்கிறோம். 2000 ருபீஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது நம்ம கடையில். என்கிட்ட எக்ஸ்சேஞ்சே இல்லையா சார், புதுசு தான் வாங்குறேன் அப்படின்னா வாங்க, 2000 ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுக்குறேன். என்ன பொருள் வாங்கி சார், நான் வந்து சின்னதாக குக்கர் தரேன், பெருசாக பாத்திரம் தரலாம் சொல்ல, உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கிங்க. அதில் இந்த 2000 ரூபாய் மைனஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். நம்ம பாலிசி அதுதான் சார் கடை. ஏன்னா தேவையில்லாத பொருளை உங்களுக்கு நான் ஃப்ரீன்ற பேரில் கொடுத்து வீட்டை குப்பையாக்கிறதுக்கு தேவையானதை வாங்கிக்கிங்க. ப்ளஸ் அப்படியே டபுள் டோர் பாருங்கள் நம்மக்கிட்ட. ஸோ டபுள் டோரை பொறுத்த வரைக்கும் எல்ஜி இந்த மாடல்ஸில் பாருங்கள் 3 கலர் இருக்குது. நாவல் கலர் சொல்லுவாங்க, எப்படி இருக்குது பாருங்கள், கிளாஸ் மாடலு நல்லாயிருக்கும். லாய்டு பாருங்கள், லாய்டில் இந்த மாடல் எஸ்பெஷலி சூப்பராக இருக்கும். இந்த சைடு பாருங்கள் ஹையர்லேயே டிசைன்ஸு, சிங்கிள் டோர்லேயே பெருசு, தொஷிபா, வேல்ஃபுல். அடுத்தது ஹையர், இது பாருங்கள் கிளாஸ் மாடலு. ப்ளஸ் வேல்ஃபுல்லையே சாம்சங்கு, வேல்ஃபுல்,
அதே மாதிரி அயரில் அங்கே சிங்கிள் டோரில் நீங்கள் வந்து கிளாஸ் மாடல் பார்த்துருப்பீங்க. இது டபுள் டோரு எப்படி இருக்குது, ப்ரீமியம் செக்மெண்ட்டு. எல்ஜி பாருங்கள், ஃப்ரிட்ஜுக்குலாம் வாரண்டி எல்லாமே இருக்குது சார். நான் சொல்கிறேன், எல்ஜி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடலு 445 லிட்டர் வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, மாடல்ஸை பற்றி பிரச்சனை இல்லை சார். ஒரு உங்கள் வீட்டில் பழைய ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஓகேங்களா, உதவாத கண்டிஷனில் இருக்கா, பரவாயில்ல எடுத்துன்னு வாங்க. டபுள் டோராக இருந்தால் நாங்கள் அதுக்கே 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் தரோம். மாடல்ஸு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி, சரிங்களா. ப்ளஸ் எங்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இல்லைன்னா வழக்கம் போல தான் அந்த 2000லேருந்து 3000க்கு என்ன பொருள் வேணுமோ வாங்கிக்கிங்க. ஸோ எனி மாடல் ஃப்ரிட்ஜை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டபுள் டோர் பார்த்தீங்கல்ல, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைடு பை சைடே இருக்குது. டபுள் டோர் என்ன சார், ஃப்ரெஞ்சு டோருன்னு வாங்க, ட்ரிபிள் டோரு எப்படி இருக்குது பாருங்கள், மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன பியூட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க என்ன ரேட் இருக்குன்னு. நான் 78,890 ரூபாய்க்கு கொடுக்குறேன், ப்ளஸ் ஒரு டிவி ஃப்ரீ தரேன். இதோட ஒரு டிவியும் ஃப்ரீயாக கொடுக்குறேன், டிவியும் ஃப்ரீ தரேன். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுங்கள், ஆன்லைனில் இருக்கிற ப்ரைஸோடு அப்படியே தரேன், ஒரு டிவியும் கூட தரேன். இந்த மாடல் பாருங்கள், மேலே நீங்கள் வந்து எல்ஜி பார்த்தீங்க, இங்கே சாம்சங் இருக்குது. சாம்சங்குன்னு தனியாகவே வச்சுருப்பேன், நல்லாயிருக்கும். மாடல் கலர்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ் பில் வித் வாரண்டியோடு தான் சார். வாட்டர் ஹீட்டர் கூட நம்ம கடையில் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட உதவாத வாட்டர் ஹீட்டர் கூட எடுத்துன்னு வாங்க. ஏன் சார், மிக்சி, கிரைண்டரு, அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ்வு எது ஓடலைனாலும் எடுத்துகிட்டு வந்தாலே எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1500 வரைக்கும் எடுக்கிறோம். ஸோ உங்ககிட்ட எது இருந்தாலும் எடுத்துன்னு வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு புது பொருள் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், ஒரு பொருளுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்சு தான். எங்கள் வீட்டில் ஒரு 10 எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, மொத்தமாக எடுத்துன்னு வந்து போட்டு புதுசு எடுத்துன்னு போகக்கூடாது. ரைட், இங்கே வந்து கம்பல்சரி கிடையாது, இதுதான் எடுத்தால் இது தருவேன் அப்படியெல்லாம் கிடையாது சார். ஃப்ளெக்சிபிளான ஷாப்பு, வந்து உக்காருங்க, பேசுங்க, எது பிடிக்குதோ எடுத்துகிட்டு போங்க. ஓகே ஓகே.